கம்பனை ஒதுக்கிவிட்டு கவிதையை துய்த்தல் என்பது குழம்பை நீக்கிவிட்டு வெற்றிச் சோற்றை தின்பது போலாகும். கம்பன் ஒரு கவிதைச் சோலை. அதில் பல்வேறு மனம் வீசும் சந்தங்களை காணவியலும். கம்பன் ஒரு கவி அருவி. அதில் பல்வேறு வகையான யாப்பு நதிகள் வந்து கலந்திருக்கும். கம்பன் ஒரு கவி மாலை. அதில் பல்வேறு சுவைமிக்க கனிகளின் சாற்றினை அள்ளி பருகவியலும். கம்பன் ஒரு கவி தேர். கட்டுப்பாடான இலக்கண வரம்புகளுக்கு உட்பட்டு அதில் பயணிக்கலாம். கம்பன் ஒரு பழத்தோட்டம். முக்கனி மட்டுமின்றி தேனில் ஊறிய செந்தமிழ் கனி கூட்டங்களை பறித்து துய்க்கலாம். எதுகைக்கும் மோனைக்கும் இடர்படாத சொல்லாட்சியும் புதிய புதிய சொல் ஈட்டமும் மிளிரும் காவிய சுவையில் கட்டுப்படுத்தவியலாத கவி சக்கரவர்த்தி அவர். எத்தனை எத்தனை யாப்புகள், எத்தனை எத்தனை சந்தங்கள், எத்தனை எத்தனை சொல்லோவியங்கள்,